गम गणपतिये नमः கஜத்வஜாத்மய சுகஸ்தாய திங்கி தன்னோ புத பிரசோதயாத். ஆஸ்ட்ரோ என்று சென்னையிலிருந்து ஜோதிட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய துல்லிய தினப்பலன்ல இன்று ஸ்ரீ சோபகிருது வருடம் ஆவணி மாதம் 27ஆம் நாள் 13/9/2023 புதன்கிழமை. இன்று முழுவதும் நாளை அதிகாலை 4:49 AM வரை தேய்பிரை சதுர்த்தசி திதி, பின்பு அமாவாசை திதி ஆரம்பமாகிவிடும். இன்று முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா மக நட்சத்திரம் இன்று முழுவதும் இருந்து நாளை நடிரவு 2:01 AM வரை உள்ளது. இன்றைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்று மாத சிவராத்திரி தினம். இன்று கேது பகவான், பித்ருக்கள், பெருமாள், சிவ வழிபாடு உத்தம பலன்களை கொடுக்கும். இன்று சூரிய உதயத்தின் போது சந்திர பகவான் சிம்ம ராசியில 123 டிகிரியில் இருக்கிறாரு. புத பகவான் வக்ர அஸ்தமனத்துல 134 டிகிரியில் இருக்கிறார். அந்த ராசியிலே சூரிய பகவான் இருக்கிறார். ஆனால் உலகில் ஜோதிடப்படி எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, பத்திரிகையாளர்கள், மாணவர்கள் சம்பந்தப்பட்ட செய்திகள் வெளிவரும். முக்கியமாக அரசியல் சம்பந்தப்பட்ட, தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட செய்திகள் தான் அதிகமாக வெளிவரும். மேலும் இன்று சிம்ம ராசியில சந்திர பகவான் பயணிக்கிறதால இந்த மேச ராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களுக்கு நிலம், வீடு, வாகன சேர்க்கைக்கு உகந்த நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு முயற்சி வெற்றிகளுக்கும். கடகராசி நேயர்களுக்கு தனவரவு அதிகமாக இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு பயணங்கள் வெற்றியடையும். கன்னிராசி நேயர்களுக்கு சுப விரயங்கள் உண்டாகும். துளாராசி நேயர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் முயற்சி வெற்றியடையும். தனுசு ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் மிக்க நாளாக இருக்கும். மகர ராசி நேயர்கள் உங்களுக்கு தான் இன்று சந்திராஷ்டமம். முக்கியமாக அந்த உத்திராட நட்சத்திர நேயர்கள் முக்கிய முடிவுகளை நாளை தள்ளி போடுங்க என்று பார்த்தீங்கன்னாக்க தள்ளி போடுங்க. மகர ராசி நேயர்களுக்கு தான் இந்த சந்திராஷ்டம தினம். உத்திராட நட்சத்திர நேயர்கள் கவனமாக இருக்கணும். கும்பராசி நேயர்களுக்கு நண்பர்களாலையும் கூட்டு தொழிலாலையும் ஒரு சாதாரணமான பலன். மீனராசி நேயர்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இன்று மக நட்சத்திரம் நடைபெறுவதால ஒரு 14 நட்சத்திர நேயர்களுக்கு ஜாக்பாட் தினமா இருக்கிறது. யார் யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஆயில்யம், கேட்ட, ரேவதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம், பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திர நட்சத்திர நேயர்களுக்கு வெற்றி தினமா இருக்கும். உத்திராட நட்சத்திர நேயர்கள் உங்களுக்கு தான் இன்று சந்திராஷ்டம தினம். ஏற்கனவே கூறிய மாதிரி இன்று சிவராத்திரிங்கிறதுலாம் சிவ வழிபாடு சிறப்பு. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா மக நட்சத்திரம் என்பதால கேது பகவான், விநாயகர், பித்ரு வழிபாடு செய்ய சிறப்பான பலன்கள் உண்டாகும். ஜோதிட அன்பர்கள் உங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க மொபைலில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். ஸ்ரீஹரி ஜோதிடம் சென்னையில் இருக்கிறது. நேரடியாகவோ அல்லது உலகெங்கும் உள்ள ஜோதிடர்கள் உங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். இல்லை நேரடியாகவோ ஆன்லைன் வாயிலாகவோ ஜோதிட பயிற்சி பெறணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை 12 ராசி நேயர்கள் மற்றும் 27 நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வாழ்க நவகிரகங்கள்.